ரதியக்கா அடுப்படியில் நண்டு மசாலா செய்ய போகிறேன் அக்கா அன்றைக்கி. அதுக்கு 2 நண்டு எடுத்திருக்கேன். மீதி நண்டெல்லாம் அக்கா குழம்பு வச்சுட்டேன். நண்டு குழம்பு. இது நண்டு மசாலா வந்து ரொம்ப சளிக்கு நல்லது. சளிக்காக செய்ய போகிறேன்ப்பா. ரொம்ப ரொம்ப காரமாக ஸ்பைசியாக இருக்கும். அதுக்கு தேவையானது பாருங்கள், 2 நண்டு மட்டும் அக்கா எடுத்து வச்சுருக்கிறேன். இது 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/2 ஸ்பூனு ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் 1/4 ஸ்பூனு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் கல் உப்பு, ஒரு 4 பல் பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சிடணும். இப்போ இது எல்லாத்தையும் அக்கா நைஸாக அரைச்சிடணும். இது குறப்பாலாம் அரைக்க தேவையில்லை. இப்போ அக்கா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. நைஸாக தான் இருக்குது. இது எல்லாத்தையும் அந்த நண்டு மசாலாவில் போட்டு வச்சுட்டு இப்போ தாளிக்கணும். நண்டு மேலே இது எல்லாத்தையும் வடித்து போட்டு கொஞ்சோண்டு 1/2 கிளாஸ் தண்ணியும் கழுவி ஊற்றிடலாம், மிக்சியை கழுவி. இப்போ ஒரு வடை சட்டி அக்கா காய வச்சுட்டேன். ஒரு குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் கீரி, கொஞ்சம் கறிவேப்பிலை, இது 2 தான் போட போகிறேன். இப்போது அது கொஞ்சம் ஒரு பரட்டிட்டுப்பா. இப்போ வந்து நம்ம அந்த மசாலா அந்த நண்டை போட்டுட்டு மிக்சியை கழுவி ஒரு 1/2 கிளாஸ் ஊற்றணும். இப்போ அக்கா மிக்சியை அலசி 1/2 கிளாஸ் வச்சுருக்கு, அதை ஊற்றிடுவோம். அப்போ தான் நண்டு நல்லா வேகும். இது மசாலா தான், அப்படியே பிரட்டி சாப்பிட்றது தான். நம்ம வேகிறதுக்காக இந்த வாட்டர் ஊற்றுறோம். இப்போ நல்லா அப்படியே மூடி வச்சிடணும்ப்பா. மூடி வச்சுட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மூடலாம். ஒரு 2 கொதி வச்சதுக்கப்புறம் மூடி வச்சிடணும். இப்போ கொஞ்சம் காரம் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்றினா தான் கொஞ்சம் வேகும். அந்த என்ன சொல்கிறது, நான்வெஜ்ஜு கொஞ்சம் வேகணும், வெந்தால் தான் நல்லதுப்பா. அதனால் இப்போ நல்லா கொதி வந்துச்சு. நான் உப்பு சால்ட் எல்லாம் கரெக்டாக பார்த்துட்டேன், சால்ட்டு காரம்லாம். இப்போ கொஞ்சம் அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அப்பா சுடுது. அவ்வளோதான். இனிமேல் திறந்து வச்ச மேனி கொஞ்சம் அப்படியே பிரட்டி எடுக்கணும். இந்த நண்டு மசாலா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை சாப்பிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, வாய் வழியாவோ மலம் வழியாவோ மூக்கு வழியாவோ எல்லா சளியும் வந்துடும்பா. ரொம்ப சளிக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைங்களுக்கு நெஞ்சு சளி பிடிச்சது செஞ்சு கொடுங்க. நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்து நல்லா ப்ளஷ்ஷெல்லாம் பார்த்து இந்த மசாலா போட்டு ஊட்டணும். ரைஸில் போட்டு ஊட்டி விட்டிங்கன்னா சளி எந்த வழியாகவும் வந்துடும்பா. ரொம்ப இதாக இருக்கும், சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் அப்படியே பரட்டணும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், அவ்வளோதான். நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சோண்டு கறிவேப்பிலையை போட்டால் ரொம்ப வாசனையாக நல்லா டேஸ்டியாக இருக்கும்பா. கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டுட்டு அப்படியே பரட்டி, அவ்வளோதான். சூடாக ரைஸ் வச்சு நல்லா பரட்டி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நண்டு நம்ம எப்படி வேணால் க்ளீன் பண்ணிக்கலாம். காலை ஃபுல்லாக அக்கா தனியாக எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே முழுசாக போட்டு கூட நம்ம பெரிய சட்டியில் கொஞ்சம் தண்ணி மட்டும் 1/2 கிளாஸ் வச்சு வேக வச்சிடணும். அப்போ தான் எந்த நான்வெஜ்ஜும் வெந்துடணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு அக்காவுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். ரதியக்கா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்டு மசாலா 2 மினிட்டில் ரெடி ஆயிடும். இந்த மசாலா அரைச்சிட்டு 2 மினிட் தான். செஞ்சு பாருங்கள். தேங்க்யூ.